வாழ்க்கையிலங்க பெட்டி பெட்டியாக பணத்தை சேர்க்குறோமோ இல்லையோ ஸ்ட்ரெஸ்ஸை நிறைய பெட்டிகளை வீட்டில் சேர்த்துட்டு தாங்க வரும். பொதுவாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, காலை எந்திரிச்சதுமே பயங்கர தலைவலி இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்? ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ், அதனால தான் தலைவலிக்குது நம்மளை நினைப்போம். நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நிறைய தடவை சொல்லுவாங்க, நைட் தூங்கும் போது நம்ம பல்லை கொஞ்சம் மெண்டுக்கிட்டே இருப்போம். அது பேர் நைட் கிரைண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நைட் கிரைண்டிங் பண்ணும்போது பல்லு ஃபுல்லாக தேஞ்சு போயிட்டு நம்ம பல்லுவோட கம்ப்ளீட்டான ஃபோர்ஸ் எல்லாமே இந்த ஜாயிண்டில் விழுகும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொல்லி பார்த்தோம்னா கடக்குன்னு வாய்ஸ் வரும். அந்த ஜாயிண்ட் எக்ஸசிவாக ஃபோர்ஸ் விழுந்து அது கூட நம்மளுக்கு தலைவலியாக ரேடியேட் ஆகும். அதை நம்ம நிறைய தடவை என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு பாம் எடுத்து தலையில் தேய்ச்சிக்கிட்டு சரியாயிடுச்சுப்பா நம்மளுக்கு செம்ம ஸ்ட்ரெஸ்னால தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா வைங்க, பல்லு கம்ப்ளீட்டாக தேஞ்சு போய் பல்லை எடுக்கிற நிலைமை தாங்க இருக்கும். ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பர், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை டயக்னோஸ் பண்ணுங்கள். அருமையான டென்டிஸ்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு ஃபுல் மவுத் ரீஹேப்னு சொல்லுவோம், அழகான க்ரௌன்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்னால தான் தலைவலின்னு நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க, பல்லுனாலையும் இருக்கலாம். ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பர் இட்.